சளி இருமலுக்கு அசத்தலான வீட்டு வைத்தியம் ஒன்று பார்க்கலாம். ஒரு கப் ஃபுல்லாக துளசி இலை பறித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சதை ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில்டர் பண்ணதோட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சுத்தமான தேன் சேர்த்துக்கிறேன். தேன் சேர்த்து நல்லா கலக்கிடலாம். கலக்கிட்டு இதை 3 நாள் கண்டினியூஸாக காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கணும். இதை வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வரும்போது எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் கரைச்சி வெளியில் தள்ளிடும். சளி வந்ததுன்னா அதை உள்ளே இழுக்காமல் சிந்தி வெளியில் எடுத்துருங்க. அப்படி எடுக்கும்போது மறுபடியும் சளி பிடிக்காமல் இருக்கும். தேன் சேர்க்குறது எதுக்குன்னா, நம்ம தொண்டை கட்டி தொண்டை புண்ணாக இருந்தால் தேன் அந்த தொண்டை புண்ணை சரி பண்ணும், இருமலையும் குணம் பண்ணும். 3 நாள் கண்டினியூஸாக குடிச்சிட்டிங்கன்னா உடனே மறுபடியும் கண்டினியூ பண்ணாமல் ஒரு 2 நாள் பிரேக் எடுத்துகிட்டு அடுத்தது ஒரு 3 நாள் குடிக்கலாம். இப்படி குடிச்சிட்டு வரும்போது நாள்பட்ட சளி கூட சரியாகிடும். இந்த ரெமெடியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.